මම ඊයේ සමන්තුරේ ගියා. நான் நேற்று சம்மாந்துறைக்கு சென்றிருந்தேன் අක්කරපත්තුවේ ගියා. அக்கரைப்பாட்டுக்கு சென்றிருந்தேன் විශාල ප්‍රසාදයක් සහ බලාපොරොත්තුවක් මුස්ලිම් ජනතාව තුළ පෙළ ගැහිලා ஒரு තිබෙනවා. பாரிய எதிர்பார்ப்பும் வரவேற்பும் முஸ்லிம் மக்கள் மத்தியில் අද இருக்கின்றது මෙතන இங்கு දෙමළ සහෝදරු සහෝදරියන්, தமிழ் சகோதர சகோதரிகள் සිංහල සහෝදර සහෝදරියන්, சிங்கள சகோதர சகோதரிகள் මුස්ලිම් සහෝදර සහෝදරියන් முஸ்லிம் சகோதர சகோதரிகள் මේ සියලු දෙනා එක තැනකට ඇවිල්ලා තියෙනවා. அனைவரும் ஒன்றாக இருக்கின்றீர்கள் අපේ හාමුදුරන් වහන්සේ වැඩ සිටිනවා. நமது பிக்குகள் இருக்கின்றீர்கள் අපේ මවලුතුමා සහභාගී වෙලා ඉන්නවා. நமது மௌலவி இருக்கின்றார் අපේ කුරුක්කල්තුමා සහභාගී වෙලා තියෙනවා. நமது குருக்கள் இருக்கின்றார் අපේ පියතුමාලා සහභාගී වෙලා තියෙනවා. நமது அருட்தந்தை இருக்கின்றார் එම සමගි රටක් නෙවෙයිද අපිට ඕන. இவ்வாறான ஒற்றுமைப்படுத்தப்பட்ட நாடு මම අහන්නේ ඔබගෙන්. நான் உங்களிடம் கேட்கின்றேன் බෙදුණු එක අපි අවසන් කරන්න ඕනේ නැද්ද? பிரிக்கும் அரசியலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டாமா දැන් බෙදුණු දේශපාලන ඉවරයි. இப்பொழுது பிரிக்கும் அரசியல் முடிந்தது අපි දැන් එකතු වෙලා ඉන්නේ. நாங்கள் தற்பொழுது ஒன்றுபட்டிருக்கின்றோம் මම 17 වෙනිදා යාපනයට යනවා. நான் 17ஆம் தேதி මන්නාරමට යනවා. யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருந்தேன் එහි ප්‍රදේශ ජනතාව මුණ ගැහෙනවා. மன்னாருக்கு செல்கின்றேன் அங்குள்ள மக்களை අද நான் උතුර சந்திக்கின்றேன் දකුණ නැගෙනහිර ભેදකින් තොරව සියලු ජනතාවගේ බලාපොරොත්තුව සහ අපේක්ෂාව ජාතික ජනබලවේගයේ මාලිමාව. இன்று வடக்கு தெற்கு கிழக்கு என்ற வேறுபாடு இல்லாமல் இந்த மக்களது எதிர்பார்ப்பு தேசிய மக்கள் சக்தியும் திசை காட்டியுமே හැබැයි තැන තැන ஆனால் ஆங்காங்கே අර පැරදුණු ජාතිවාදී බලවේග, අද- අසාර්ථකුණු ආගම්වාදී බලවේග නැවත විවිධාකාරයෙන් නැගිටින්න උත්සාහ කරමින් ஆனால் තියෙනවා. ஆங்காங்கே இந்த தோல்வியுற்ற இனவாத மதவாத அந்த சக்திகள் தற்பொழுது தலை தூக்க முயற்சிக்கின்றன එක්ක කෝවිලක් පිළිබඳ ප්‍රශ්නයක් පටලවා ගන්නවා. ஒன்று கோவில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம் එක්ක පන්සලක් පිළිබඳ ප්‍රශ්නයක් පටලවා ගන්නවා. இல்லாவிட்டால் பன்சல் தொடர்பான பிரச்சனையாக இருக்கலாம் එක්ක ඉඩමක් පිළිබඳ ප්‍රශ්නයක් පටලවා ගන්නවා. இல்லாவிட்டால் காணி தொடர்பான பிரச்சனையாக இருக்கலாம் පටලගෙන යලි மீண்டும் சிக்கிக்கொண்டு ජාතිවාදී දේශපාලන හිසවස්වන්න උත්සාහ කරනවා. இனவாத அரசியலை தலை தூக்குவதற்கு முயற்சிக்கின்றார்கள் පන්සලක ප්‍රශ්නයක් තියෙනවා නම් பன்சல் தொடர்பான பிரச்சனை இருக்கும் என்றால் හාමුදුරන් වහන්සේලායි நமது பிக்குமார்கள் ගමේ පුරවැසියන්ට මේ ප්‍රශ්නේ බේරගන්න පුළුවන්. மக்களுடன் சேர்ந்து அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் කෝවිලක ප්‍රශ්නයක් තියෙනවා නම් கோவில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் කෝවිලේ என்றால் පූජක උතුමන්ලයි அந்த பூசகர்மார் ගමේ ජනතාවට මේ ප්‍රශ්නේ විසඳගන්න පුළුවන්. மக்களுக்கு முடியலான பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் එහෙම නෙවෙයිද? அப்படி இல்லையா හැබැයි මොකද කරන්නේ? ஆனால் இவர்கள் என்ன செய்கின்றார்கள் උඩින් ඒකට දේශපාලනයක් බස්සනවා. அதற்கு மேலிருந்து அரசியலை அவர்கள் දේශපාලන බෙදීම පිළිකින්றார்கள். ඇති කරනවා. அது பிரிவினையை தோற்றுவிக்கின்றது පන්සල අපේ කියලා සිංහල බෞද්ධය උසිගන්නනවා. சிங்கள பௌத்தர்கள் பன்சல் எமது என்று அவர்கள் கோஷம் எழுப்புகின்றார்கள் පන්සල එපා කියලා දෙමළයි උසිගන්නනවා. பன்சல் வேண்டாம் என்று தமிழ் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் ඒක පිටිපස්සේ තියෙන ජාතිවාදී දේශපාලනය. அதற்கு பின்னால் இருப்பது இனவாத அரசியல் එහෙම නෙවෙයිද? அவ்வாறு இல்லையா අයි ඉඩ දෙනවද මේ ජාතිවාදී දේශපාලනයට? நீங்கள் மீண்டும் இந்த இனவாத அரசியலுக்கு இடம் கொடுப்பீர்களா මතක තියාගන්න ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் தேசிய மக்கள் අපේ சக்தி அரசாங்கம் ජාතිවාදයේ මුළුමනින්ම අවසන් කොට තිබෙනවා. இனவாதத்தை முற்றுமுழுதாக தோல்வி ජාතික සමගිය ගොඩනැගීම සඳහා අපි කටයුතු කරමින් තිබෙනවා. தேசிய ஒற்றுமையை நாங்கள் மிகவும் நாங்கள் உறுதியாக கட்டியமைத்துக் கொண்டிருக்கின்றோம் එහෙම රටක් අපිට ඕන. அவ்வாறான நாடு நமக்கு தேவை